ஃபன் மிக்சிங் சேனல் பார்க்குற எல்லாருக்குமே ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஸ்லைம் கூட நம்ம வந்துட்டு A4 ஷீட் பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பரை தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ண ஸ்லைம் தான். இந்த ஸ்லைம் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி விளையாண்டாச்சு. இது ஃபன் மிக்சிங் சேனலில் பண்ணியிருக்க மாட்டேன். நான் வந்து கிராஃப்ட் தமிழ் சேனலில் நேற்று லைவ் வந்தேன்ல, அந்த வீடியோவில் வந்து இந்த ஸ்லைம் எடுத்து நம்ம விளையாண்டுருப்போம். ஸோ இந்த ஸ்லைம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் இது வந்து நார்மல் கலரே ஆரஞ்சு கிடையாது. இது வந்து பிங்க் கலர், ஒயிட் கலர் அண்ட் எல்லோ கலர் மூணுமே சேர்ந்த மாதிரி இருந்தது. நான் மிக்ஸ் பண்ணனால இப்படி இருக்குது. இந்த ஸ்லைம் விளையாடுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட வந்துட்டு நம்மளுக்கு பஃப்லி ஸ்லைம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு விளையாடுறதுக்கு. நார்மல் மட் ஸ்லைம் மாதிரியே இல்லை, நல்லா நீளமாக பிடிச்சி விளையாட முடிஞ்சிச்சு. எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிளிட்டருமே இருந்துச்சு. பட் விளையாட வந்து கிளிட்டர் அவ்வளோ தெரியல. பட் இருந்தாலும் கிளிட்டர் தெரியணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக இருந்தது விளையாடுறதுக்கு. அது மட்டும் இல்லைங்க, நல்ல பபுள்ஸ் இருந்துச்சு. அந்த பபிள்ஸ் எஃபெக்ட் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். உண்மையாகவே இந்த ஸ்லைம் பற்றி சொல்லணும்னா, கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா அதை வைக்கிறதுக்கே மனசு வர மாட்டேங்குதுங்க. கையில் வச்சு விளையாண்டுட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுது. மட் ஸ்லைமை விட இது ரொம்பவே வேறு லெவலாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்து வந்து நான் சிசர் வச்சு இதை கட் பண்ணி பார்த்தேன். கட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த ஸ்லைம் கட் பண்ணுறதுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஸ்லைம் எடுத்துகிட்டு இது கூட நம்ம வந்து பேப்பரை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சவுண்ட் எஃபெக்ட்டுமே பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே இது வந்து சவுண்ட் எஃபெக்ட்டுமே கேட்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. ஓகே, நார்மல் ஸ்லைமை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. இது ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகேவா? ஓகே, மாதிரி இந்த ஸ்லைமை இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்கு கூட ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இப்போ வந்து நான் A4 ஷீட் பேப்பர் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு சின்ன பேப்பர்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கிழிச்சிக்கிறேன். இந்த பேப்பர் தான் இல்லை, சும்மா க்ரன்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஏதாவது நார்மலாக இருக்கிற பேப்பரை கூட நம்ம வந்துட்டு போட்டு பார்க்கலாம். இது கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால இதை போட்டு பார்த்தா என்ன எப்படி வந்துட்டு மாறும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த பேப்பரை சூஸ் பண்ணேன். ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு அதை நல்லா இந்த மாதிரி சின்னதாக கிழிச்சிட்டேன். இருந்தாலும் இன்னும் குட்டியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து இதில் போட போகிறோம். ஓகேவா? ரொம்ப குட்டி ஸ்கொயர் பீசஸாக நம்ம வந்து இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நான் இந்த மாதிரி எத்தனை பேப்பர்ஸ் வந்துட்டு வச்சுருக்கணும் அது எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். அதாவது ஒரு பெரிய பேப்பரில் சின்ன பேப்பர்ஸாக கட் பண்ணோம். அது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு A4 ஷீட்டில் கொஞ்சமாக கூட நம்ம போட்டு பார்க்கலாம். இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு A4 ஷீட் அப்படியே ஃபுல்லாக போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டேன். இப்போ போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நல்லா நிறைய சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்க முடியல. பட் கேட்டிருப்பீங்க அந்த சவுண்ட் எஃபெக்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பேப்பரை போடும்போது நல்லா க்ரன்ச்சி ஆகிடுச்சு. அண்ட் வந்து இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பேப்பர் போட்டதுக்கப்புறமா வந்து நார்மலாக வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருந்த ஸ்லைம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி தோணுச்சு எனக்கு. ஸோ அது எதனாலன்னு தெரியல. ஏன்னா நான் நிறைய பேப்பர் போட்டனால கூட அந்த மாதிரி இருக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நான் வந்து பேப்பர் போட்டு அதுக்கப்புறமா பபிள்ஸ் ட்ரை பண்ணுறதுக்காக பிரித்து கூட பார்த்தேன் இந்த ஸ்லைமை. ஸோ அவ்வளோவா வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா அந்த பேப்பர் போக கொஞ்சமாக அந்த ஸ்லைம்குள்ளேயே கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து இதை கட் பண்ணி பார்த்தேன். நார்மலாக இந்த ஸ்லைமை நம்ம கட் பண்ணும்போது நல்லா இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு மாதிரி சாஃப்டாக சூப்பராக கட் ஆனிச்சு. பட் வந்து இந்த பேப்பரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி அங்கங்கே வந்துட்டு திக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா பேப்பர் இருக்குல்ல, அந்த இடம் வந்து கட் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக அந்த மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? க்ரன்ச்சியஸ்டான ஸ்லைம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் போட்டு பார்க்கலாம். நியூஸ் பேப்பர் கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். பட் நியூஸ் பேப்பர் போடும்போது கலரிங் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் இருக்காது. இதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அது வந்து திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ வந்து நல்லாயிருக்கும் விளையாடுறதுக்கு. ஓகேவா? இந்த மாதிரி ஸ்லைமில் பேப்பர் மிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நேற்று நான் கிராஃப்ட் தமிழ் சேனலில் லைவ் போடும்போது லைவ் சாட்டில் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். ஸோ அதனால தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா தான் இருக்குது. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். இந்த மிக்சிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் வீடியோவில் பார்க்கலாம். பை.